கேஸ் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதோட என்னோட லவ் பேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டுறேன். சரி என்னெல்லாம் நம்ம வந்து பண்ணி வச்சுருக்கோம் அதை பற்றியும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அது எப்போ ப்ரீடிங் பற்றியும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா புதுசாக இருந்தால் ஏன்னா இப்போ தான் வந்து லவ் பேர்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க. அதுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் வந்து பண்ணலாம், நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து என்னென்னலாம் வந்து பண்ணேன்னு இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். சரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேர் நம்ம பார்த்துலாம். இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸே நம்ம சொல்லலாம். சூப்பராக இருக்கும். காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலரும் ஒரு கோபால்ட்டு ஒரு வயலட் கலரும் தான் இது வந்து நம்ம பேர் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து இதான் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கிளச். இவங்களுக்கு வந்து இன்னும் வந்து அவங்க எக் லே பண்ணலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வயிறு வந்து நல்லா பெருசாக இருக்குது. ஒரு சூப்பரான பேர் தான் வந்து நான் சொல்லுவேன். நான் எக் லே பண்ணிச்சுன்னா ஒரு வீடியோ கண்டிப்பாக வந்து நான் போடுறேன். இன்னும் வந்து அவங்க எக் லே பண்ணலை. எக் லே பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு வீடியோ சூப்பராக வந்து போட பார்க்குறேன். சரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பேரை உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு செப்பரேட்டாக வந்து 2 இது தான் வந்து ப்ரீடிங்கே போட்டுருக்கோம். ஸோ இந்த பேர் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்தமாரி தான் சிக்கு வந்து எதிர்பார்த்தேன். ஆனால் வந்து நான் இந்த ஃபீமேலோட அதாவது இந்த பேரோட சிக்கு தான் வந்து நம்ம ஹேண்ட் ஃபீட் வந்து பண்ணுறோம். அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் அவங்க பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்காங்க. ஆனால் வந்து நான் திருப்பி எடுத்துமே விட்டேன். ஆனால் வந்து அந்த ஃபீமேலும் சரி மேலும் சரி ஃபீட் பண்ணலை. திருப்பி நம்மளே எடுத்துட்டோம். ஆனால் வந்து அந்த சிக்கு நம்மக்கிட்ட சூப்பராக வந்து பழகிருக்கு. நான் வந்து தனியாக வீடியோ போடுறேன் அந்த சிக்கு வந்து எப்படி நம்மக்கிட்ட பழகுதுன்னு சொல்லிட்டு. வந்து பார்த்திங்கன்னா 2 தான் வந்து செப்பரேட்டாக வந்து நான் வந்து ப்ரீடிங்கே போட்டிருக்கேன். நம்மக்கிட்ட வந்து கேஜ் இருக்குது. ஆனால் வந்து மேல் இல்லை. ரெயின்போ வந்து பார்த்திங்கன்னா சரி நம்மளுக்கு எதிர்பார்த்த மாதிரி கலர் வந்து கிடைக்க மாட்டேது. சரி கிடைச்சதுன்னா நம்ம வாங்கிட்டு வந்து அந்த ஃபீமேலுக்கு வந்து நான் போட்டுவிடுவேன். சரி ஓகே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் நடுவில் மியூசிக் சேர்த்துருப்பேன், கோச்சிக்காதீங்க. ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து சிகப்பு தேனை வந்து நான் வந்து வைக்க போகிறேன். நம்ம நார்மல் தேனை வந்து பார்த்திங்கன்னா அதாவது எல்லோ தேனை வந்து பார்த்திங்கன்னா கேலி ஆகிடுச்சு. நான் வந்து இது அம்பத்தூரில் வாங்கினது கிட்டத்தட்ட வாங்கினது ஒரு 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 3 வாரம்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ வாங்கினது. அதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் சீடு வந்து பார்த்திங்கன்னா போன வெள்ளிக்கிழமை வாங்கினது தான் வந்து பார்த்திங்கன்னா பல்லவத்தில் வாங்கினது தான் அந்த சூரியகாந்தி இதை வந்து பார்த்திங்கன்னா. சரி பேர்ட்ஸ் வந்து வச்சேன். சரி நல்லா ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. சரி நான் வந்து பேர்ட்ஸோட ஹெல்த்தை எனக்கு மெயினி நல்லா வந்து கேர் பண்ணி பார்த்துப்பேன். நான் வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான். ஆனால் பேட்ஸுக்கு செலவு பண்ணால் கொஞ்சம் அதிகம். ஆனால் அதை பற்றி நம்மளுக்கு கவலையே இல்லை. எவ்வளோ தானே செலவு பண்ணுவேன். சரி பேட்ஸுக்கு பண்ணிட்டு போது எனக்கு வந்து அவ்வளோ இதுவாக இல்லை. ஒரு நல்லா தான் இருக்குது பார்த்திங்கன்னா. அதுவும் பார்த்திங்கன்னா அதோட சிக்கெலாம் வந்து பார்க்க சொல்லலாம். பார்த்திங்கன்னா இந்த காசே நம்மளுக்கு அது இது தெரியாது. ஆனால் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கெலாம் வந்து பார்க்க சொல்லும். சரி ஓகே, நம்ம பேட்ஸ் வந்து நான் வச்சுருவேன். பாருங்கள் எப்படி வந்து சாப்பிடுதுன்னு. நம்ம பேட்ஸ் வந்து எப்படி வந்து சாப்பிடுதுன்னு வந்து சூப்பராக வந்து சாப்பிடும். அந்த சிகப்பு தண்ணி இப்போ தான் வந்து நான் ஃபஸ்ட் டைமாக வைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு என்னோடய பேட்ஸ் வந்து வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு உலக சொல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்ஸ் வச்சுருக்கேன். 1 கிலோ வாங்கிட்டு நான் வச்சேன். இப்போது வந்து இவங்களுக்கு வச்சுருக்கேன். சரி அதை கூட சன்ஃப்ளவர் சீடே நம்ம வச்சுருக்கோம். அதாவது சூரியகாந்தி விதையை நான் வச்சுருக்கேன். நல்லா வந்து சாப்பிடும். இப்போ தான் நான் வச்சுருக்கேன். சரி இதுக்கப்புறம் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் தண்ணி நார்மல் தண்ணியும் அந்த சிகப்பு தண்ணியை பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி நம்ம வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதேமாதிரி தான் பண்ண போகிறேன். நாளைக்கு வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சுருவோம். ஏன்னா சிகப்பு தேனை வந்து கொஞ்சம் வந்து எப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் சத்து அதிகமாக இருக்கும். அதுதான் ஒன்று. நார்மல் தண்ணிக்கும் சிகப்பு தண்ணிக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இது தான். நான் வந்து பிகினர்ஸ் அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்தளவுக்கு வந்து பேட்ஸை பற்றி தெரியாது. லவ் பேர்ட்ஸ் வந்து என்னென்னலாம் வந்து சாப்பிடனே தெரியாது. நான் வந்து 4வது படிக்கல வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கம்பு கொடுத்துருந்தாங்க. அப்போயே நாங்கள் வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்த்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் பறக்க விட்டாங்க. சரி எதுக்கு அது கூண்டில் வச்சுருந்தோம். சரி அப்போ வந்து கம்பு தான் சாப்பிட்டுருந்துச்சு. இப்போ தான் வந்து தினலாம் வந்து புதுசாக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் வந்து எனக்கு வந்து அப்போ தெரியாது. 4வது படிச்சிருந்தேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்குன்னா ஒரு பெரிய விஷயம் தான் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒன்லி தினை தான் வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு என்ன மாரி ஃபுட்டெல்லாம் நம்மளுக்கு வைக்கணுன்னே தெரியாது. அப்புறம் போக தான் வந்து பார்த்திங்கன்னா பேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து என்னென்னலாம் சாப்பிட சொல்லிட்டு நல்லா அதுக்கு தேவையான ஃபுட்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். சரி நம்ம போகிற வேலை கொஞ்சம் சம்பளம் கம்மியாக இருந்தாலும் சரி அந்த பேட்ஸோட ஹெல்த்தை வந்து நம்ம வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டா சரி அதுக்கு வந்து என்னென்னலாம் தேவையோ அது வந்து நம்ம கரெக்டாக வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். பேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் சரி உங்கள் பேட்ஸ் வந்து வளர்க்க போகிறீங்கன்னா அது வந்து என்ன மாரிலாம் சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா அது வந்து எந்த அளவுக்கு நல்லா சாப்பிடுதோ அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும் பேட்ஸும் சரி லவ் பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும். ப்ரீடிங்கில் வந்து நான் எப்படிலாம் வந்து பண்ணேன்னு ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருப்பேன். சரி நான் திருப்பியும் சொல்கிறேன். நம்ம பேட்ஸை பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ப்ரீட் பண்ணிடலாம்.
நீங்கள் கஷ்டம் நினச்சா தான் கஷ்டம். அது வந்து அழகாக வந்து ப்ரீட் ஆகிடும். நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பேரை சூஸ் பண்ண பாருங்கள். நீங்கள் வந்து எடுத்து போகிற பேரை வந்து கரெக்டாக ஒரு செம்மியாக இருந்தாலும் சரி, ஒரு அடல்ட்டாக இருந்தாலும் சரி, அந்தமாரி பேரை எடுத்து பாருங்கள். இந்தமாரி எது எப்படின்னா கலந்து போடாதீங்க. ஒரு செமி சிக்கு இல்லை சிக்கு செமி இல்லை அடல்ட்டு சிக்கு அந்தமாரி கலந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீடிங் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்காது. அதுவும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பேர் பண்ணுற மாதிரி அதாவது ப்ரீடிங் போகிற மாதிரி தான் பேரை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிவிட்டு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாகவே கொடுத்தாலே போதும். மேலாகவும் சரி ஃபீமேலும் சரி நல்லா ஆக்டிவாக இருக்கா செக் பண்ணுங்கள். மேல் எப்பவுமே சரி மீட்டிங் டான்ஸ் ஃபஸ்ட்டு ஆடுதான் செக் பண்ணுங்கள். அந்தமாரி மேலாம் எடுத்து நீங்கள் வந்து போட்டுடுங்க. அந்த மேல்லாம் எடுத்து சூஸ் பண்ணிவிட்டு அது கூட நீங்கள் செட் பண்ணுற ஃபீமேலில் போடுங்க. எப்படி வந்து அந்த ப்ரீடிங் வந்து எப்படி குயிக்காக நடக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா நான் பண்ணுற இதுவே அதுதான். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுப்பேன். மெடிசன் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். நார்மல் நேச்சுரலாக நம்ம பண்ணுறது தான். நீங்கள் வந்து ஒரு சில பேர் மெடிசன்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா மெடிசன் யூஸ் பண்ணால் என்ன ஆகும் வந்து பார்த்திங்கன்னா பேட்ஸ் வந்து மேட்டிங் ஆக சொல்ல வந்து பார்த்திங்கன்னா அது எத்தனை டைம் ஆகும் சரி மேட்டிங் ஆகும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எக்கு உருவாகுது. இது வந்து ஒரு மெயினான ஒரு காரணம். அது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேது. அதனால தான் சொல்கிறேன். நேச்சுரலாக கொடுக்க பாருங்கள். ஏன்னா வந்து அது நேச்சுரலாகவே பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேட்டிங் எக் லே பண்ணுறதுமா இருக்கும். நம்மளாக ஃப்ரோஸ் பண்ணி இது பண்ணதாக இருக்க வேணாம். அதுவே பண்ணோம். நீங்கள் வந்து மெடிசன் யூஸ் பண்ணிவிட்டு நேச்சுரலாக நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்தாலே போதும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா பேட்ஸ் வந்து ப்ரீட் ஆகி எக்கை வச்சு சிக்ஸை வந்து ஹேட்ச் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லவ் பேர்ட்ஸை பொறுத்தவரைக்கும் சரி எனக்கு செம்மையாக பிடிக்கும். என்னோடய லவ் பேர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லவ் வந்து குறையாது. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சரி ஜாலியாக காலைல போகிறேன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பழகிடுச்சு. அதனாலே சரி நம்ம கையெடுத்து முன்னாலே சரி கொஞ்சம் நேரம் அதுக்கிட்ட விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மாற்றுறதும் அதாவது தண்ணிலாம் நைட்டே எடுத்துடுவேன். அதுக்கப்புறம் வந்து காலைல இது பண்ணுற மாதிரி இருக்கும். செம்மையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து புதுசாக வந்து நம்ம வந்து ஹேண்ட் ஃபீட் வந்து பண்ணுறோம். அந்த சிக்கை வந்து பார்த்திங்கன்னா அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது, ஃபன்னாகவும் இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா க்ரோ ஆகிடுவாங்க. நான் வந்து அது வீடியோ வந்து நான் எடுத்துன்னு தான் இருக்கேன். அவங்க வந்து எப்படிலாம் வந்து சாப்பிட்றாங்க, நம்மக்கிட்ட வந்து எப்படிலாம் வந்து பழகுறாங்க சொல்லிட்டே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீடியோ எடுத்துன்னு தான் இருக்கேன். கண்டிப்பாக வந்து நான் போட பார்க்குறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லவ் பேர்ட்ஸ் எப்பவுமே சரி ரெஸ்ட்டு விட்டு ப்ரீட் பண்ண பாருங்கள். நீங்கள் வந்து கண்டினியூவாக வந்து ப்ரீடிங் போடுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்து ரெஸ்ட்டு விட்டு நல்லா ப்ரீட் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அந்த அளவுக்கு சரி பேட்ஸோட லைஃப் டைம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு சிக்கோட கவுண்டிங் அதிகமாக நல்லா சிக்ஸும் உங்களுக்கு வந்து இறங்கும். அதனால சரி பேட்ஸுக்கு ரெஸ்ட்டு விட்டு ப்ரீட் பண்ண பாருங்கள். ஏன்னா பிகினர்ஸ்லாம் மாரி உங்களுக்கு தெரியாது. அதனால சரி சொல்கிறேன். அதுக்கு தான் வந்து ரெஸ்ட்டு விட்டு ப்ரீட் பண்ண பாருங்கள் பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. லவ் பேர்ட்ஸை பொறுத்தவரைக்கும் சரி அழகாக வந்து நம்மக்கிட்ட வந்து பழகும். அடல்ட்டு இருந்தாலும் சரி செமி அடல்ட்டாக இருந்தாலும் சரி அது வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து பழகும். நீங்கள் வந்து அதை கேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ நேரம் அதுக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ காலையிலையும் சரி அதாவது கலர் டைமில் நீங்கள் எப்படியும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா தெரியல. ஏன்னா கலர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பேட்ஸ் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஆக்டிவாக கத்தினமாக இருக்கும். அந்தமாரி டைமில் போய் நீங்கள் வந்து அது கிட்ட போய் பழக பாருங்கள். பழகுதுன்னா வந்து எப்படின்னா அதுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டை வந்து கொடுக்க பாருங்கள். அப்படி இப்படி நாளாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சூப்பராக உங்களை பார்த்து பயப்படாது. நல்லா வந்து உங்கள்கிட்ட பழகும். ஏன்னா வந்து அந்தளவுக்கு நம்ம பேட்ஸ் வந்து பழகிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோலேயே சரி. ஏன்னா அந்தளவுக்கு நான் வந்து ட்ரெயின் பண்ணேன். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அதுக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். நல்லா வந்து பேட்ஸ் வந்து பழகும். லவ் பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சரி செம்மையாக இருக்கும் அந்த ஃபீலிங் வந்து பார்த்திங்கன்னா. சரி ஓகே கைஸ், இதோட வீடியோ தான். எத்தனை பேருக்கு வீடியோ வந்து பிடிச்சது தெரியல. நீங்கள் எதனா லவ் பேர்ட்ஸை பற்றி டவுட்டாக இருந்தால் நம்ம கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நான் வந்து ரீப்ளை பண்ணுறேன். அப்படியே நம்பர் வந்து நான் தரேன். அதுக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். சரி இதோட வீடியோ தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.